இது சாம்பல் அரைவாசி ஏற்றுவாங்க. இது என்னதுக்காது? இது வந்து கறி மருந்து. இந்த மருந்து எதுக்காக வைக்கிறீங்க? திரி நிற்கிறதுக்கு வைக்கிறோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து பக்கா வருது பாருங்களேன். மூணாவதாக இவர் மண் பூசுறாரு. நாங்கள் மண் போட்டு குத்தி திரி இந்த கருமந்தி தொட்டு தொட்டு திரி வைக்கிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் என்ன இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து சிவகாசியில் தான் இருக்கும். சிவகாசினாலே ஃபேமஸ்ஸு பட்டாசு தான். பட்டாசை பிடிக்காதவங்க எவனும் இருக்க முடியாது, அந்த வகையில் நானும் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி சொல்லிடலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேக்ட்ரி தான் வந்திருக்கோம். நம்ம நிறையா ஃபேக்ட்ரி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இந்த ஒரு கொஞ்சம் நாளில் தீபாவளி வரைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன ஃபேக்ட்ரி வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து டன்டடாயின் பிஜிலி வெடி. என்ன தான் வந்து நிறைய பெரிய பெரிய வெடி வந்தாலும் இந்த பிஜிலி வெடிக்கு ஒரு தனி மவுசு. ஏன்னா குழந்தையிலேருந்து வரும்போது நம்ம முதல்ல பார்க்குற ஒரு வெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜிலி வெடி தான். அப்படி ஒன்று அப்படி தூக்கி போகிறதாகட்டும், கீழே வச்சுட்டு பயந்து ஓடி வரதாகட்டும். ஸோ இந்த பிஜிலி வெடி எப்படி தயாரிக்கிறாங்கன்றது நம்ம இந்த ஒரு சின்ன வீடியோவாக நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம வீடியோவில் போகலாமா? வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோ வரும் ஃபேக்ட்ரி. ஸோ பக்கத்தில் போய்ட்டுனா ஒரு அடி அடிங்க. வாங்க போகலாம். ஓகே, நம்ம அண்ணன் தான் வந்து நமக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அண்ணனை பற்றி ஒரு வார்த்தைகள் பேசலாம். வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா. சொல்லுங்கள், உங்கள் பேர், உங்கள் ஊர்? என் பேர் கலைமணி, ஊர் சிவகாசி. இந்த பட்டாசு இதில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க? இங்கே ஒரு 10 வருஷமாக இருக்கும். 10 வருஷமாக இந்த பட்டாசில் தான் இருக்கிறோம். சரி, ஓகே. இப்போ நம்ம பார்க்கலாமா? பார்க்கலாம். சரி. பிஜிலி வெடிக்கு தேவையானது ஃபஸ்ட்டு வந்து இந்த குழாயை வெட்டுறோம். இந்த குழாயை வெட்டிட்டு அடுத்து வளையத்தில் அடுக்கணும். ஃபுல்லாக அப்படி வச்சுட்டு ஒன்று அடிக்கிறோம். இந்த மாதிரி வந்துடும். இப்போ மூணாவதாக இவர் மண் பூசுறாரு. இது என்ன மண்? செம்மண். கோந்தை மிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து கோந்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் வெயிலில் காய போடுறோம். இது காயிற வரைக்கும் நாள் கணக்கெலாம் கிடையாது, காஞ்ச உடனே அப்படி எடுக்கிறது. அடுத்து இவங்க டிஷ்யூ பேப்பர் மேலே டிஷ்யூ பேப்பர் ஒட்டுறாங்க. இங்கே இது இருக்கும், இது மேலே வந்து டிஷ்யூ பேப்பர் ஒட்டி இவங்க என்ன பண்ணுறாங்க? டிஷ்யூ பேப்பர் ஒட்டி குத்துறாங்க. எதனால் இது அது உள்ளே போகணுமா? ஆமாம், சாம்பல் கெமிக்கல் உள்ளே இறங்கணும். இது என்னன்னா? இது சாம்பல் அரைவாசி ஏற்றுவாங்க. அது எப்படி அளவு தெரியும்? அளவு தெரிஞ்சிடும், ரெகுலராக தெரிஞ்சிடும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம அண்ணன் எவ்வளோ கஷ்டப்படுறா சொல்லிட்டு. அண்ணன் இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு தீபாவளிக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ வந்து ஈஸியாக வெடிக்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே ஆனால் வந்து பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்ககிட்ட பேசுவோம். சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன? குருசாமி. உங்கள் பேர்னா? என் பேர் ஐயப்பன். ஓகே, இதில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க? நான் 15 வருஷமா. 15 வருஷமாக இதில் தான் இருக்கீங்க. நீங்கண்ணா? நானும் 15 வருஷம். ஊர்லாம் இதுதான். ஓகே. இல்லை, பார்க்கும்போதே வந்து உடம்பு ஃபுல்லாகவே இந்த மருந்தாக இருக்குது. இப்போ உள்ளெல்லாம் போகாதான்? அது எதுவும் ஆகாதா? ஆகாதான். என்ன செய்யறது? இதுதான் வேலை, இதுதான் பொழப்பு. இதை வச்சு தான் சாப்பாடு எல்லாமே. இதுதான் 50 கிராம் உள்ளே போயிடும். ஆனால் எதுவும் உடம்பு சரியில்லாமல் ஆகத்தான் செய்யும். நாளைக்கு 500 600 600 தான். ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, பரவாயில்ல. ஓகே, கண்டிப்பாக வந்து நிறைய இடத்துல வந்து இந்த சைனா வெடி அது இதெல்லாம் சொல்கிறாங்க. பட்டாசு வெடிங்க, அதே மாதிரி அந்த பொல்யூஷனும் பார்க்கணும். ஸோ ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். அந்த என்ஜாய் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பின்னாடி வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு சின்ன ஒரு பிஜிலி வெடியை தான் வந்து நம்ம கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இந்த சின்ன பிஜிலி வெடிக்கே பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக மருந்து வச்சு பயங்கர கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. எனக்கு சுத்தமாக வந்து பார்த்துக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது ஒரு சின்ன பிஜிலி வெடிக்கா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த குழாயில் வந்து அந்த ஒரு இதுவாக வெட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அடிக்கிட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த களிமண் அதை மேலே தடவிட்டு ஃபுல்லாக காய வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு டக்குன்னு பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த மெயின் ப்ராசஸ் மருந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணாங்க. அடுத்த ப்ராசஸ் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே என்னென்ன பண்ணுறாங்க? திரி வைக்கிறாங்க ஃபுல்லாகவே. அடுத்த மெயின் இது பார்த்தீங்கன்னா வந்து திரி வைக்கிறது. இது என்ன இருக்காது? இது வந்து கறி மருந்து. இதுவும் மருந்து தான். ஆமாம், இது மருந்து தான். குத்தி நாங்கள் மண் போட்டு குத்தி திரி இந்த கருமந்தி தொட்டு தொட்டு திரி வைக்கிறோம். உள்ளே வச்சிருவீங்க? ஆமாம், அவ்வளோதான். இந்த ஒரு ப்ராசஸ் தான் இங்கே பண்ணுறேன். ஆமாம். இந்த மருந்து எதுக்காக வைக்கிறீங்க? திரி நிற்கிறதுக்கு வைக்கிறோம். இந்த திரி வந்து வெளில வராமல் இருக்கிறது நிற்க வைக்கிறீங்களா? சரி, ஓகே. நம்ம இது வரைக்கும் வந்து எல்லா ப்ராசஸும் பார்த்தோம். லாஸ்ட்டாக காய வச்சாங்க. காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெளில எடுக்கிற ப்ராசஸ் இதுதான். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து பக்கா வருது பாருங்களேன். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கும். ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சுட்டு இங்கே தான் வந்து பேக்கிங் பண்ணுறாங்க. ஸோ அண்ணங்கிட்ட பேசுவோம். இது எதாவது அளவா இல்லை சைஸை எந்த மாதிரி? அளவு. அது உங்களுக்கே தெரியும், ஒரு கை அளவு எடுத்து போடுவீங்க. ஓகே.
85 பீஸ் இருக்குது. 85 பீஸு. ஸோ இதில் தான் நீங்கள் வெடிச்சு பார்ப்பீங்களா ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு? சாம்பிள் பார்ப்போம். சாம்பிள் வந்து நீங்கள் வெடிச்சு பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி ஒரு குட்டி வீடியோ தான். ஜஸ்ட்டு வந்து நம்ம இந்த பிஜிலி வெடி எப்படி தயாரிக்கிறாங்கன்றது பார்க்கறதுக்காக தான் வந்தேன். ஸோ அது உங்ககிட்ட காமிச்சேன். ஸோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம நிறையா வெடி இங்கே தயாரிக்கிறாங்க. ஒன்று ஒன்றா நம்ம எடுப்போம், வீடியோ முடிச்சிருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்ப்போம். பாய் பாய்.